Hey guys, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா உங்கள் லேப்டாப்பில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கக்கூடிய ரேமோட டைப் என்ன அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரேம் வந்து புதுசாக வாங்க போகிறீங்க, ஆல்ரெடி இருக்கக்கூடிய ரேமை சேஞ்ச் பண்ணி புதுசாக வாங்க போகிறீங்க, இல்லை அப்படின்னா ரேம் வந்து அப்கிரேட் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா என்ன டைப் வந்து ஆல்ரெடி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சிருந்தால் தான் நமக்கு வந்து புதுசாக வந்து வாங்கும்போது அதே டைப்பு ரேம் வந்து நம்ம கரெக்டாக வாங்கலாம். ஓகே, அது எப்படி பார்க்கலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் வந்து நீங்கள் டாஸ்க் மேனேஜர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு CPU இருக்கும், அதுக்கப்புறமா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா மெமரி இருக்கும். ஸோ அதில் கிளிக் பண்ணிங்கன்னா எவ்வளோ ரேம் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கீங்க, என்ன டைப் அப்படிங்கிறது இதிலே வந்து காமிக்கும். DDR3. இப்போ நான் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கக்கூடியது DDR3. ஸோ இது நான் வந்து நெக்ஸ்ட்டு அப்கிரேட் பண்ணுறதா இருந்துச்சுன்னா இந்த DDR3 ரேம் வந்து நான் வந்து வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ இதில் வந்து சில சிஸ்டமில் பார்த்தீங்கன்னா இது வந்து டைரெக்டாக காமிக்காது. ஜஸ்ட் வந்து எவ்வளோ ரேம் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணியிருக்கீங்க அப்படி காமிச்சிட்டு பக்கத்தில் வந்து DDR3 இந்த மாதிரி டைப் இல்லாமல் அன்னோன் அப்படின்னு இருக்கும் சில சிஸ்டமில். அந்த மாதிரி இருந்துன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு லிங்க் கொடுக்குறேன், CPU ID அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேரோட லிங்க்கு. அதை கிளிக் பண்ணி அந்த சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி உங்கள் சிஸ்டமில் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அதை ஓப்பன் பண்ணுறேன். ஓகே, அந்த சாஃப்ட்வேர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெமரி அப்படின்னு ஒரு செக்ஷன் இருக்கும். அதில் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு காமிக்கும் என்ன டைப் அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் உங்களுக்கு டாஸ்க் மேனேஜரில் போயிட்டு அதில் காமிக்கல அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு என்ன டைப் ரேம் அப்படிங்கிறது பார்த்துக்கலாம். அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ.